விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போடாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக்ல என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்துருன்னா 60 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN32 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% வந்திருக்கும். ரியர் டயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% வந்திருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடல் வண்டி. ஃபார்ம் ட்ராக்ல 60 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் 2006 மாடல் வண்டி. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இல்லை. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 3,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ஃபார்ம் ட்ராக்ல 60 மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்றவங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.